Hello friends, welcome back. Welcome to the channel Jan as Mommy. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னா என்னோட நியூ ஃப்ரிட்ஜ் டூர் அண்ட் ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் ஷோயிங் அப் எல்லா திங்ஸும் வச்சுட்டு இந்த திங்ஸ் இங்கே இருக்கு அங்கே இருக்குன்னு அப்படியே டூர் காட்டாம ஸோ ஐ வாண்டட் டு மேக் இட் இன் அ வெரி ப்ராக்டிக்கல் வே. ஸோ வீக்லி மீல் ப்ரெப் நான் பண்ணுவேன்ல, ஸோ அந்த பண்ணும் போது சேர்த்து அப்படியே நான் வந்து ஃப்ரிட்ஜ் எப்படி ஆர்கனைஸ் பண்ணிருக்கேன் அப்படின்ட்டு ஐ ஹவ் ஷோன் அ ப்ராக்டிக்கல் வே ஆஃப் அ ஃப்ரிட்ஜ் டூர். அதுதான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறீங்க. லெட்ஸ் கெட் இன் டு த வீடியோ. This is my old fridge. You are much aware about it. நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருந்தீங்க என்னோட கிச்சன் டூரில் that to replace this fridge with any white or black, and finally I have replaced it with this black refrigerator. இந்த ஃப்ரிட்ஜோட பிராண்டுமே சாம்சங் தான். அந்த ப்ரீவியஸ் ஒன் இஸ் ஆல்சோ ஃப்ரம் சாம்சங். அண்ட் அந்த ஃப்ரிட்ஜ் வந்து 10 வருஷம் நாங்கள் யூஸ் பண்ண ஃப்ரிட்ஜ். அண்ட் அதனால சேம் சாம்சங்கே நாங்கள் வாங்கிட்டோம் பிகாஸ் வி ஆர் வெரி மச் சாட்டிஸ்ஃபைடு வித் திஸ் பிராண்ட். எனக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிற ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ டபுள் டோர் ஃப்ரிட்ஜெலாம் எனக்கு வைக்கிறதுக்கு ஸ்பேஸே இல்லை. ஸோ எனக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு ஆப்ஷன் தான் இருந்தது டு சூஸ். அதில் வந்து ஒரு பெஸ்ட்டாக நான் சூஸ் பண்ணேன். ட்வின் கூலிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இந்த ரெஃப்ரிஜரேட்டரில் இருக்குது. இட்ஸ் அ நார்மல் டபுள் டோர் வித் அ ரீசனபிள் சைஸ். அண்ட் இதில் என்னென்னா மூவபிள் ஐஸ் மேக்கர் இருக்குது. என்னோடய போன ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஐஸ் மேக்கர் வந்து மூவபிள் இல்லை, இட் இஸ் அ ஸ்டாட்டிக். ஸோ இது வந்து மூவ் பண்ணிக்கலாம். அண்ட் த நார்மல் ஒன் இந்த மாதிரி கீழே ஒரு ட்ரே இருக்குது. அண்ட் த திங் இஸ் இதை கம்ப்ளீட்டாக எடுத்து வெளியே வச்சு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் வைக்கலாம். ஸோ தட்ஸ் அபவுட் த ஃப்ரீசர். அண்ட் கீழே வந்துட்டு 3 ரேக் உள்ள நார்மல் சைஸ்டு ரெஃப்ரிஜரேட்டர். ஸோ இது வந்து என்னோடய பழைய ஃப்ரிட்ஜுக்கு அப்படியே சேம் அதே தான். பட் எக்ஸப்ட் ஒன் திங், இந்த வெஜிடபிள் ட்ரே வந்து எனக்கு பழைய ஃப்ரிட்ஜில் 2 பாக்ஸஸ் இருக்கும். பட் இங்கே வந்து ஒரே பாக்ஸாக பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அந்த வெர்டிக்கல் ஸ்பேஸை வந்து எப்படி வந்து யூட்டிலைஸ் பண்ணுறது அப்படின்ட்டு நான் இன்றைக்கி காட்டியிருப்பேன். ஸோ ஃபார் தேட் ஐ ஹவ் யூஸ்ட் இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ தேட் வெஜிடபிள்ஸை வந்து நான் கேட்டகரைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த வெர்டிக்கல் ஸ்பேஸும் வந்து அழகாக யூட்டிலைஸ் பண்ணலாம். ஸோ என்னோட ஒன் ஆஃப் த ப்ரீவியஸ் வீடியோஸில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐ ஹவ் காட் தீஸ் கண்டெய்னர்ஸ் அந்த ஸ்நாக் ஆர்கனைசேஷன் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இதுக்காக தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ டொமேட்டோஸ்லாம் தனியாக வச்சுட்டேன். அண்ட் அனதர் பாக்ஸில் வந்துட்டு மற்ற வெஜிடபிள்ஸ்லாம் நான் வச்சுருக்கேன். அண்ட் நிறையா ஸ்பேஸ் வந்து என்னால் அழகாக யூட்டிலைஸ் பண்ண முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரி தனித்தனி பாக்ஸ் வைக்கும் போது நம்மளுக்கு வந்து வெர்டிக்கல் ஸ்பேஸ் அழகாக வந்து யூட்டிலைஸ் ஆகுது. அண்ட் ஜஸ்ட் அந்த வெஜிடபிள்ஸை டம்ப் பண்ணி வைக்காமல் இந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்ணி வச்சுட்டு, அண்ட் எவ்ரி வீக் ஐ பை பிக் வீட் லோஃப் வந்து வாங்கிடுவேன். அதையும் இந்த ஓரமாக வச்சுட்டேன். லெட்ஸ் பிகின் வித் த மீல் ப்ரெப். ஸோ எனி சவுத் இண்டியன் ரெஃப்ரிஜரேட்டர் வில் ஹாவ் அ டப்பா ஃபுல் ஆஃப் தோசா அண்ட் இட்லி பேட்டர் இருக்கும், அண்ட் எஸ்பெஷலி இன் தமிழ்நாடு. So I begin my meal prep with the dosa batter preparation. So rice and urad dal along with a little bit of fenugreek வந்து நான் ஊற வச்சுட்டேன். So I start grinding that. So that is the first step I always do in the weekend. ஸோ 2 டப்பாவாக வந்து பிரித்து வச்சுட்டேன். ஸோ ஒன்று வந்து ஃபர்மெண்ட் பண்ணி வச்சுருவேன். அண்ட் அனதர் ஒன் ஐ ஜஸ்ட் கீப் இட் இன் த ரெஃப்ரிஜரேட்டர். அண்ட் கண்டிப்பாக தோசா இட்லி பேட்டருக்கு ஒரு தனி ரேக் வந்து நான் ஒதுக்கிடுவேன் எப்போயுமே. அண்ட் ஆல்வேஸ் ஐ வில் ஹாவ் அ ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ப்ரோட்டீன். ஸோ சென்னா வந்து ஊற வச்சு அதை பாயில் பண்ணி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் நான் எடுத்து வச்சுக்கிடுவேன். தென் ஐ மேக் அ லிட்டில் பிட் ஆஃப் பேஸ் கறி, ஆனியன் அண்ட் டொமேட்டோ வச்சு பேஸ் கறி. ஆல்ரெடி நம்ம சேனலில் ரெசிபி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இட் இஸ் அப் டு யூ. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி யூ கேன் மேக் அ கறி அவுட் ஆஃப் இட் அண்ட் ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுருங்க. இட் வில் ஸ்டே குட் ஃபார் அ வீக். அண்ட் பை த டைம் ஐ ஃபினிஷ் மை ஆனியன் அண்ட் டொமேட்டோ கறி, சென்னா பாயில் ஆகிடுச்சு, அதை நான் எடுத்து வச்சிட போகிறேன். அண்ட் எனக்கு வந்து 2 கிட்ஸ் இருக்கனால தே ஆர் ஃபாண்ட் ஆஃப் ஆல் தீஸ் பீட்ஸா பாஸ்தாலாம் வந்து அப்பப்போ கேட்பாங்க. ஸோ அதனால் ஐம் கோனா மேக் அ காமன் பீட்ஸா அண்ட் பாஸ்தா சாஸ். ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் ஒரு ரெசிபி போட்டிருப்பேன். ஸோ தேட் ஒன் ஐ மேட் அவுட் வித் பாயிலிங் த டொமேட்டோஸ் அண்ட் ஆல் தோஸ் திங்ஸ். பட் இன்றைக்கி வந்து சுட்டு பண்ண போகிறேன். அண்ட் இட் டேஸ்ட் அமேசிங். ஸோ ரீசெண்டாக வந்து இந்த மாதிரி ஸோ ஆயில் இல்லை பாயிலிங் மெத்தட் இல்லாமல் ஃப்ரைங் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி சுட்டு பண்ணதில் எனக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் ஐ கேன் மல்டி யூஸ் இட் ஃபார் மை பாஸ்தா அண்ட் பீட்ஸா. ஸோ சுட்ட பிறகு ஆனியன் சில்லி கார்லிக்லாம் சுட்ட பிறகு அதை கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். தென் அனதர் பேனில் வந்துட்டு ஐ ஹவ் ஆடட் ஆலிவ் ஆயில் அண்ட் ஃபைன்லி சாப்டு கார்லிக்ஸ். அண்ட் அதோடு சேர்த்து அரைச்ச அந்த ஆனியன் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் இதில் வந்து பேசில் லீவ்ஸ், ஆரிகானோ, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் இட் இஸ் கோன் கிவ் அ வெரி குட் ஃப்ளேவர். அண்ட் அலாங் வித் தட் ஆடிங் இன் அ லிட்டில் பிட் ஆஃப் சால்ட் அண்ட் சுகர். அவ்வளோதான், பீட்ஸா சாஸ் இஸ் ரெடி. ஸோ 5 minutes அப்படியே சிம்மரில் போட்டுருங்க. அண்ட் யூ கேன் யூஸ் இட் ஃபார் யுவர் பாஸ்தா ஆஸ் வெல். அண்ட் ஸ்டோர் பாட்
பாஸ்தா பீட்சா சாஸ் மாதிரி அந்த ஸ்மெல்லாம் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நான் ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் எடுத்துக்கிட்டேன். ஆற வச்ச பிறகு தென் ரெஃப்ரிஜரேட் பண்ண போகிறேன். Then coming on to the vegetable part, so here I have some cucumbers. So இந்த மாதிரி கவரில் வரும் நம்மளுக்கு. ஸோ ஐ ஹவ் ஆர்டர்ட் இட் இன் ஆன்லைன். ஸோ இந்த மாதிரி கவரில் வந்ததை எடுத்து வாஷ் பண்ணியும் வைக்கலாம். இல்லை நம்மளுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஜஸ்ட் யூ கேன் ஆட் இன் சம் டிஷ்யூ பேப்பர்ஸ் இந்த சேம் கவர், அவ்வளோதான். ஸோ அது டிரான்ஸ்பரண்ட் கவர்னால எனக்கு என்ன ஐட்டம் இருக்குதுன்னு ஈஸியாக தெரியும். ஸோ ஐ டூ திஸ் வே அண்ட் it stays well for a week in the refrigerator, and likewise I do the same for a lady's finger as well. அதுக்கப்புறம் கேரட்ஸ்லாம் இந்த மாதிரி நெட்டில் வரும்ல, ஸோ அதையும் வந்து நான் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் பவுச்சஸில் மாற்றிக்கிட்டேன். அண்ட் அதுலேயுமே வந்து டிஷ்யூ பேப்பர்ஸ் ஆட் பண்ணி அதை வந்து ரோல் பண்ணி வச்சுக்கிறேன் நான். அந்த சேம் திங் கோஸ் ஃபார் பீன்ஸ் அஸ் வெல். அண்ட் நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து நான் டம்ப் பண்ணலை. வை? பிகாஸ் இப்போ தான் நம்மளுக்கு ஸ்விக்கி, இன்ஸ்டாமார்ட், ஜெப்டோலாம் இருக்கனால குவிக்காக நம்மளுக்கு கிடச்சிருது. அண்ட் ஹியர் ஐ ஹவ் ஆடட் பிரிஞ்சால் இன் ஜிப்லாக் பவுச். அந்த ஜிப்லாக் பவுச் இஸ் ரீயூசபிள். ஸோ இங்கே வந்து ஒரு கண்டெய்னரில் ஐ ஹவ் டேக்கன் த டொமேட்டோஸ் அண்ட் அதர் ஒன் ஆல் க்ரீன் வெஜிடபிள்ஸ் வச்சுக்கிட்டு. And now I'm going to make pickled onions. So shallots எடுத்துக்கிட்டேன். I'm going to add apple cider vinegar 1 part ஆட் பண்ணிவிட்டு 3 parts of water ஆட் பண்ணிக்கிற போகிறேன். ஸோ இந்த மாதிரி அழகான ஒரு கிளாஸ் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. ஸோ தட் இட் வில் பி ஸோ குட் டு see. அதில் வந்து கொஞ்சம் பீட்ரூட் பீசஸ், அதுக்கப்புறம் சால்ட் அண்ட் சுகர். That's it. Pickled onion is ready and it will stay very good in the refrigerator for 4 weeks minimum. அண்ட் பார்க்கவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அந்த பீட்ரூட் வந்து ஃபார் த கலர், அந்த கலர் வந்து ரொம்ப அழகாக அந்த ஆனியன்ஸில் இருக்கும். அண்ட் ஐ ஹவ் டேக்கன் பேபி பொட்டேட்டோஸ். பேபி பொட்டேட்டோஸ் ஆர் மை கிட்ஸ் மோஸ்ட் ஃபேவரட் ஒன். ஸோ இது வந்து 2 டிஷ் பண்ண போகிறேன் இதில். ஸோ ஒரே ஒரு விசில் வச்சு நான் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன் இந்த குக்கர். ஸோ அதை வந்து தோல்லாம் உரிச்சு நான் எடுத்துக்க போகிறேன். அண்ட் அதில் வந்து ஒரு 6 to 7 பீசஸ் வந்து தனியாக இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் எடுத்துகிட்டு மசாலாஸ், ஆல் த பேசிக் ஃப்ரைங் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஐம் ஜஸ்ட் கோயிங் டு ஷேக் இட் ஸோ தட் த மசாலா வந்து எல்லா பேபி பொட்டேட்டோஸ்லையும் வந்து நல்லா கோட் ஆகிடும். திஸ் இஸ் ஒன் ஆஃப் த ஹேக்ஸ் ஐ யூஸ் இட். ஸோ கை யூஸ் பண்ணுறதுக்கு வேலையே இல்லைங்க. ஜஸ்ட் யூ கேன் ஷேக் த கண்டெய்னர் அண்ட் எல்லாமே அழகாக கோட் ஆகிடும். அதை வந்து பெரிய பாப்பாக்கு எனக்கு அது சைட் டிஷ் ஃபார் எனி வெரைட்டி ரைஸ்க்கு நான் வச்சு விட்ருவேன். அண்ட் த நார்மல் பேசிக் ஸ்டஃப் லைக் க்ரீன் சில்லிஸ், அப்புறம் வந்து ஜிஞ்சர்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி லாங் பாக்ஸஸில் நான் வச்சுருப்பேன். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஐ புட் அ டிஷ்யூ பேப்பர் ஆன் டாப் ஆஃப் இட் அண்ட் இட் இஸ் கோயிங் டு ஸ்டே குட் ஃபார் அட்லீஸ்ட் 10 days in the refrigerator. And likewise I have another long container. ஸோ இதில் எதுக்கு அப்படின்னா ஃபார் த கோரியாண்டர் அண்ட் மின்ஸ். ஸோ கோரியாண்டர் அண்ட் மின்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணுவேன் நான் ஆல்மோஸ்ட் எவ்ரி டே. ஸோ இதை வந்து சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு கீழே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் 1 லேயர் போட்டுட்டு அண்ட் அந்த லீவ்ஸை வச்சுட்டு தென் மேலே வந்து ஐ வில் கீப் 1 more லேயர் ஆஃப் டிஷ்யூ பேப்பர். அண்ட் கண்டிப்பாக வந்து 5 to 6 days வந்து இட் வில் ஸ்டே குட் இன் த ரெஃப்ரிஜரேட்டர். அண்ட் ஐ யூஸ் கோரியாண்டர் ஃபார் மோஸ்ட் ஆஃப் மை டிஷ்ஷஸ். ஸோ ரொம்ப ஃப்ரெஷ் ஃபீல் கொடுக்கும். அண்ட் திஸ் இஸ் அனதர் நியூ அடிஷன் டு மை ரெஃப்ரிஜரேட்டர். ஸோ இது வந்து செக்ஷனல் பாக்ஸு. திஸ் ஐ எம் கோனா கீப் ஆல் த சாலட் ஐட்டம்ஸ். ஸோ ரீசெண்டாக வந்து ஐ ஸ்டார்ட் ஹேவிங் அ லாட் ஆஃப் சாலட்ஸ். ஸோ அதனால எனக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஐ ஹவ் ஆடட் செரி டொமேட்டோஸ் அண்ட் அலாங் வித் தட் சம் கிரேட்டட் கேரட்ஸ் அண்ட் கிரேட்டட் பீட்ரூட்ஸ். அண்ட் அதோடு சேர்த்து I'm going to add some leafy greens like lettuce ஆட் பண்ண போகிறேன். அண்ட் இட் கோஸ் ரியலி வெல் வித் த சாலட்ஸ். அண்ட் என்னோடய பெரிய பாப்பாவுக்கும் வந்து சாலட் கொடுக்குறதுக்கு பதிலாக லெட்யூஸ் லீவ்ஸு சிம்பிளாக அப்படி கொடுத்தாலே அவள் சாப்பிட்டுக்குருவா. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் லெட்யூஸ் லீவ்ஸு ஸோ ஒரு பஞ்சில் கொஞ்சம் எடுத்து I'm going to put it in the salad box. ஸோ கீழே வந்து ஒரு கிளாத் டிஷ்யூ பேப்பர் லேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க கீப் த லெட்யூஸ் லீவ்ஸ். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே 1 more கிளாத் டிஷ்யூ பேப்பர் வச்சு நான் வந்து செக்யூர் பண்ணிக்கிறேன். ஸோ தட் கண்டிப்பாக வந்து 5 days வந்து இந்த லீஃபி க்ரீன்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து இதை செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த டிஷ்யூ வந்து கிளாத் டிஷ்யூ வெட் ஆகிடுச்சுன்னா யூ கேன் ஜஸ்ட் சேஞ்ச் இட் அண்ட் அதே மாதிரி மேலே ஒரு ஃப்ரெஷ் டிஷ்யூ பேப்பர் நீங்கள் வச்சிடலாம். அந்த சேம் திங் ஐம் கோனா டூ இட் வித் பாலக் கீரை ஆல்சோ. ஸோ ஒரு ஃபுல் பஞ்ச் நான் வாங்கிக்கிட்டேன் அண்ட் இதில் வந்து கொஞ்சம் வந்து சாலட்ஸ்க்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆர் ஐ வில் யூஸ் இட் ஃபார் த ஸ்டிர் ஃப்ரை வெஜிடபிள்ஸ் ஆல்சோ. ஸோ கொஞ்சம் மட்டும் எடுத்து ஸோ லைக் ஹவ் ஐ டிட் ஃபார் த லெட்யூஸ் லீவ்ஸ் த சேம் ஐம் கோனா டூ இட் ஃபார் த பாலக் லீவ்ஸ் ஆல்சோ. ஸோ அதுவும் வந்து கீழே வந்து ஒரு கிளாத் டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு
அண்ட் லீவ்ஸை வச்சுட்டு தென் அகைன் அதுக்கு மேலே ஒரு அனதர் கிளாத் டிஷ்யூ பேப்பர் வச்சிடுறேன். ஸோ அந்த டிஷ்யூ பேப்பர் மட்டும் வெட்டாகிடுச்சுன்னா அப்பப்போ மாற்றிக்கிடணும். ஸோ தட் அந்த லீவ்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். மினிமம் 5 days வந்து நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அண்ட் ஃபார் த சாலட்ஸ் ஃபார் த அந்த ஒரு ஸ்வீட்னஸ் அண்ட் ஃபார் த க்ரன்ச்சினஸ் ஐ ஸ்டார்டட் ஆடிங் பொமெக்ரானட்ஸ் அண்ட் இட் கோஸ் ரியலி வெல் வித் த சாலட்ஸ். ஸோ பொமெக்ரானட் வந்து இந்த மாதிரி பின்னாடி வச்சு தட்டுனா எல்லாமே வந்துடும்ல. தட் இஸ் ஒன் ஆஃப் த ஹேக்ஸ். நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஐ ஹவ் டேக்கன் சம் பொமெக்ரானட்ஸ் ஆல்சோ. ஸோ இதுதான் ரூல்ஸ்ன்னு இல்லை. இந்த 6 செக்ஷனில் எதனா நான் ஆட் பண்ணிக்கிருவேன் ஃபார் சாலட்ஸ் ஆர் ஸ்டிர் ஃப்ரை வெஜிடபிள்ஸ் ஸோ தட் ஐ கேன் யூஸ் இட் இன்ஸ்டன்ட்லி. ஐ கேன் ப்ரிப்பேர் த டிஷ்ஷஸ் அண்ட் ஐ கேன் யூஸ் இட் ஃபார் எனி ஆஃப் மை டிஷ்ஷஸ். அண்ட் என்னோட இந்த மாதிரி வேர்ட்டிக்கலான ஒரு பெரிய வெஜிடபிள் பாக்ஸ்க்கு நிறைய ஸ்பேஸ் கொடுக்குற அளவுக்கு இந்த செக்ஷனல் பாக்ஸ் வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ 2 பாக்ஸ் ஆஃப் டொமேட்டோ அண்ட் வெஜிடபிள்ஸ் வச்சுட்டேன். ஸோ சாலட்க்கு வந்து தனியாக வச்சுட்டு ஸோ தட் இட் வில் நாட் டிஸ்டர்ப் த ரெஸ்ட் ஆஃப் த வெஜிடபிள்ஸ் இந்த ரெஃப்ரிஜரேட்டர். இன்னுமே வந்து எவ்வளோ வெர்டிக்கல் ஸ்பேஸ் வந்து எனக்கு இருக்குது பாருங்கள். ஸோ ஆன் டாப் ஆஃப் திஸ் சாலட் பாக்ஸ் ஐ வில் பி கீப்பிங் த டெய்லி யூஸ் ஸ்டஃப் லைக் அந்த கொரியாண்டர் பாக்ஸ் அண்ட் த க்ரீன் சில்லி பாக்ஸை வந்து அது மேலே வந்து நான் வச்சுட்டேன். ஸோ தட் இந்த பாக்ஸஸ் வந்து மற்ற எந்த பாக்ஸஸும் என்னோடய ரெஃப்ரிஜரேட்டரில் டிஸ்டர்ப் பண்ணாது. அண்ட் எப்போயுமே வந்து ஒரு அழகாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். அண்ட் இன்னும் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் எனக்கு இருக்குது பாருங்கள். ஸோ ஐம் கோனா கீப் ரெஸ்ட் ஆஃப் த வெஜிடபிள்ஸ் ஓவர் ஹியர். So adding in the brinjal, which I have kept it in the ziploc pouch, reusable ziploc pouch adu, and beans எடுத்துக்கிட்டேன். And also I have got some yellow pumpkins, so cut yellow pumpkins வாங்கிக்கிட்டேன் for making a soup for my kids. So அவ்வளோதான். ஸோ எவ்வளோ ஐட்டம் வந்து இந்த வெஜிடபிள் ட்ரேயில் வந்து நான் வச்சுட்டேன் பாருங்கள். அண்ட் இந்த ஃப்ரெஷ் ரூம், ஸோ அஃப்கோர்ஸ் மில்க் கர்டு அதெல்லாம் வச்சுருப்பேன். அண்ட் நீங்கள் வியர்டாக பார்க்குற விஷயம் ஸ்ட்ராபெரிஸ் வச்சுருக்கேன். பிகாஸ் என்னோடய கிட்ஸ் வந்து பார்த்து இந்த ஃபுல் பாக்ஸும் காலி பண்ணிடுவாங்க. ஸோ ஐ ஹவ் கெப்ட் இட் தேர். அண்ட் க்யூட் பீட்ஸா பேஸ் கிடச்சது. ஸோ ஐ ஹவ் காட் திஸ். ஸோ ஸ்கொயர் ஷேப்பில் கிடச்சது. ஐ ஹவ் காட் தட். அண்ட் மில்கி மிஸ்டோட பன்னீர், மொசரல்லா சீஸ் அண்ட் லிட்டில் பிட் ஆஃப் சீஸ் ஸ்லைசஸ். ஸோ இதெல்லாம் வந்துட்டு குவிக் ஸ்நாக் வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு, இல்லை ஈவினிங் வந்து பசிச்சா டக்குன்னு ஒரு ப்ரெட் வச்சுட்டு அதுக்குள்ளே சீஸ் ஸ்லைஸ் வச்சு ஐ கேன் மேக் அ குவிக் சாண்ட்விச் ஃபார் தெம். அண்ட் ஆல்சோ ஐ ஹாவ் பட்டர் வந்து க்யூப்ஸில் வச்சுருப்பேன். அண்ட் அந்த பட்டர் லைட் பட்டர் வந்து ஃபார் மீ. இந்த மாதிரி க்யூப்ஸ் எல்லாம் ஃபார் மை கிட்ஸ். ஏன்னா பட்டர் பாக்ஸோடு அப்படியே சாப்பிட்றா குட்டி பாப்பா. ஸோ ஐ ஹவ் காட் அந்த குட்டி குட்டி பாக்ஸஸ் வாங்கிக்கிட்டேன். அண்ட் ரெஸ்ட் ஆஃப் த பாலக்கீரை இருந்ததில் ஸோ இதை வந்து பிளான்ச் பண்ணி வச்சிட போகிறேன். ஸோ ஜஸ்ட் இந்த ஹாட் வாட்டர் ஐம் ஆடிங் இன் த ரெஸ்ட் ஆஃப் த பாலக் லீவ்ஸ். அது ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். அந்த சமயத்தில் ஐம் கோனா மேக் சம் ப்ரிப்பரேஷன் டு த பன்னீர். ஸோ பன்னீர் வச்சு நான் வந்து பன்னீர் டிக்கா மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கேன் யூஸிங் கர்ட் அண்ட் ginger garlic paste and மசாலாஸ், கரம் மசாலா, வாட் எவர் யூ ஹேவ் யூ கேன் ஆட் இட். ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து பன்னீர் க்யூப்ஸை வந்து நல்லா ஊற வச்சிட போகிறேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு ஐம் கோனா ஷேக் இட். ஸோ திஸ் இஸ் ஒன் ஆஃப் த ஹேக்ஸ் டு மேக் யூ குக்கிங் ஸோ ஈஸி. ஸோ கை வந்து யூஸ் பண்ணவே தேவையில்லை. ஜஸ்ட் யூ கேன் ஷேக் த பாக்ஸ் அண்ட் கம்ப்ளீட்டாக பன்னீர் எல்லாம் கோட் ஆகிடுச்சு. அண்ட் லிட்டு வந்து சாயில்டாக இருக்குல்ல, ஸோ அதை மட்டும் க்ளீன் பண்ணி யூ கேன் கீப் இட். அண்ட் அதை எப்படி யூஸ் பண்ணுறது லேட்டர் இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். பை த டைம் பாலக்கீரை வந்துட்டு பிளான்ச் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து ஐம் நாட் கோனா கிரைண்ட் இட் டு யூஸ் இட் ஃபார் பாலக் பன்னீர். ஜஸ்ட்டு வந்து பிளான்ச் மட்டும் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் எடுத்து வச்சிட போகிறேன். ஆறின பிறகு ரெஃப்ரிஜரேட் பண்ணிடுவேன். அண்ட் இதை எப்படி யூஸ் பண்ணுறேங்கிறதும் நெக்ஸ்ட்டு வர கிளிப்பிங்ஸில் நான் காட்டுறேன். ஸோ ஹியர் கோஸ் த பாலக்கீரை பிளான்ச் பண்ணது அண்ட் த பன்னீர் டிக்கா. ஸோ அழகாக ஊறி அப்படி இருக்குது. அண்ட் ஆல்சோ லெமன்ஸை வந்து இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னரில் தண்ணி ஊற்றி அதில் ஆட் பண்ணி செக்யூர் பண்ணியிருக்கேன். ஸோ இட் வில் ஸ்டே குட் ஃபார் 10 days ஃபார் ஷுர். அண்ட் கொஞ்சம் ஷாலட்ஸ், சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டேன். ஸோ இன்ஸ்டண்ட்டாக வந்து ஏதாவது டிஷ்ஷஸ்க்கு நான் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட் த மீல் ப்ரெப். ஸோ இப்போ வந்து ஃப்ரீசர் பார்க்கலாம் எப்படி நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ வி லவ் டு ஹாவ் அ லாட் ஆஃப் நட்ஸு. ஸோ என்னோடய கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் இட் இஸ் நியூட்ரிஷனல் ரிச். ஸோ நட்ஸ் நிறையா வச்சுருப்பேன். அண்ட் இது வந்து நட்ஸ் பவுடர் வந்து இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஸ்மூதிக்கு யூஸ் பண்ணுறதுக்காக நான் வச்சுருக்கேன். அண்ட் அலாங் வித் தேட் க்யூட்டான கண்டெய்னர்ஸ், டால் கண்டெய்னர்ஸில் ஐ ஹவ் கெப்ட் சம் மில்லட்ஸ். எங்கள் வீட்டில் நான் ஒரு ஆள் மட்டும்தான் மில்லட்ஸ் சாப்பிட்றேன். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி இந்த மாதிரி வச்சுருப்பேன். ஸோ ஃப்ரீஸ் பண்ணிவிட்டேன் ஸோ தட் பூச்சி எதுவும் வராமல் இருக்கிறக்காக. தென் ஐ ஹாவ் சம் வெல்லம் அந்த மாதிரிலாம் ஐட்டம்லாம் வச்சுருப்பேன். ரேர்லி யூஸ்டு ஐட்டம்ஸ் சில ஐட்டம் அதில் வச்சுருப்பேன். அண்ட் ஓவர் ஹியர் மேலே வந்து 2 பேஸ்கட் வித் ஹேண்டில். இது ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிளியர் கண்டெய்னர். ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான ஃப்ரீசர் சேஃப் கிளியர் கண்டெய்னர். இங்கே வந்து நிறையா இந்த மாதிரி
பாக்ஸஸில் வரும் மசாலா, அந்த பாவ் பாஜி மசாலா, ரேர்லி யூஸ்டு மசாலாலாம் அதில் வச்சுருக்கேன். அண்ட் ஓவர் ஹியர் எக்ஸ்ட்ரா நட்ஸு. ஸோ இந்த நட்ஸு வந்து ஃப்ரீஸ் பண்ணும்போது ஸோ அதோட ஷெல்ஃப் லைஃப் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. ஸோ இட் இஸ் ஸ்டேயிங் குட் ஃபார் மோர் தென் 6 months கூட நல்லா இருக்குது. அதனால் ஐ ஹவ் கெப்ட் இட் தேர். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி கண்டெய்னர்ஸில் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸ் வச்சுருக்கேன். அண்ட் ரேர்லி யூஸ்டு ஐட்டம்ஸ் லைக் எல்லோ மஸ்டர்டு, இதெல்லாம் வந்து என்னோட சாலட்ஸ்க்கு தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஸ்டார் அனீஸ்லாம் வந்து ரொம்ப ரேராக தான் நான் யூஸ் பண்ணுவேன் என்னோட டிஷ்ஷஸ்க்கு. ஸோ ஐ ஹவ் கெப்ட் ஆல் தோஸ் இன் தீஸ் க்யூட் கண்டெய்னர்ஸ். ஸோ ஃப்ரீஸ் பண்ணிட்டேன், அதனால் அது கெட்டு போக வாய்ப்பே இல்லை. ஸோ தட் ஐ கேன் சேவ் சம் மணி இன் மை ப்ரொவிஷன். அதுக்கப்புறம் வி ஆர் நாட் ஐஸ் லவ்வர்ஸ், ஸோ ரொம்ப ஐஸ் க்யூப்ஸ்லாம் வச்சுருக்க மாட்டேன். அதோட ட்ரேல வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன்னா ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் லைக் பீஸ், கார்னு, அதுக்கப்புறம் சீஸு, அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை, இதெல்லாம் வந்து வச்சுருக்கேன் நான். அண்ட் இங்கே வந்து ஒளிச்சு வைக்கிற ஐட்டம்லாம் வச்சுருப்பேன். லைக் என்னோட கிட்ஸோட சாக்லேட்ஸ், இந்த மாதிரி ஜெம்ஸ் ஐட்டம்லாம் வச்சுருப்பேன் ரொம்ப அடம் பண்ணால் கொடுக்குறக்கு. ஸோ இந்த ட்ரே வந்து ஐ ஹவ் யூஸ்டு டு கீப் ஆல் தீஸ் ஃப்ரோசன் ஐட்டம்ஸ். அண்ட் இந்த ஃப்ரீசரில் வந்து ஐ ஹாவ் சம் மோர் ஸ்பேஸ் ஆன் த டாப் அஸ் வெல். எப்பயுமே கொஞ்சம் ஸ்பேஸ் வச்சுக்கிறது நல்லது. ஸோ தட் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு ஐட்டம் வந்தாலும் அதுக்கு வந்து உங்களுக்கு யூ வில் கெட் சம் ரூம் ஃபார் தேட் ஆக்சுவலி. ஸோ இப்போ கீழே வந்து பார்க்கலாம் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து லெட்ஸ் see on to the door. ஸோ டோர்ஸில் வைக்கிற ஐட்டம் வந்து அதிகமாக எடுக்கிற ஐட்டம் நான் வச்சுருப்பேன். லைக் ஷாலட்ஸ், அதுக்கப்புறம் பிக்கிள்டு ஆனியன்ஸ் நம்ம ப்ரெப் பண்ணது, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆல்வேஸ் ஐ ஹாவ் அ பஞ்ச். அண்ட் இது வந்து ஃப்ளேவர்ஸ் ஃபார் த மில்க். என்னோட பாப்பா வந்து மில்க் குடிக்க மாட்டேன் மார்னிங். ஸோ பட் இந்த ஃப்ளேவர் மில்க் கொடுத்தா குடிச்சிருவேன். தென் அஜ்வைன் சீட்ஸ், ஸோ குட் ஃபார் டைஜஷன். ஸோ ஐ ஆல்வேஸ் கீப் இட் ஹேண்டி. அதுக்கப்புறம் செகண்ட் ரேக்கில் வந்து என்னெல்லாம் இருக்குன்னா லைக் ப்ரெட்டோட ஸ்ப்ரெட்ஸ், லைக் ஸ்ட்ராபெரி கன்சர்வ், இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த ஹாப்பி செஃபோடது. தென் ஐ ஹாவ் சம் ஜாம், ரொம்ப ரேராக தான் என்னோட கிட்ஸ் வந்து சாப்பிடுவாங்க. தென் ரோஸ்டட் ஓட்ஸ் ஃபார் மேக்கிங் சம் ஸ்மூதி. அப்புறம் ஹலப்பினோஸ் வந்து என்னோட மோஸ்ட் ஃபேவரட். ஐ யூஸ் இட் ஃபார் மை சாண்ட்விச்சஸ் அண்ட் பீட்ஸா. ஸோ தட் இஸ் தேர். அதுக்கப்புறம் வந்து தொக்கு சில ஐட்டம் வச்சுருப்பேன். ஸோ என்னைக்காவது காலையில் நம்மளால் குக் பண்ண முடியலன்னா ஜஸ்ட் ஐ ஆட் தொக்கு இந்த ரைஸ் அண்ட் ஐ கிவ் இட் டு மை கிட். அதுக்கப்புறம் வந்து ஹியர் ஐ ஹாவ் த salad dressing which I have made it on my own with the nuts. அதுக்கப்புறம் வந்து I have a Vibaவோட mint mayo வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் some cream for பன்னீர் பட்டர் மசாலாலாம் ஆட் பண்ணுறதுக்காக வச்சுருப்பேன். some curry leaves in a container. அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு I have all these cute glass containers to keep my lemon in water, so it will stay good for 10 days. அந்த லெமன்ஸ் நல்லாயிருக்கும். Then I have all the one goes for my salad. ஸோ சென்னா வச்சுருக்கேன், சோயா பீன் வச்சுருக்கேன், பேஸ் கறி, தென் கெச்சப் இருக்குது, தென் சோயா சாஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ தான். திஸ் இஸ் ஆல் அபவுட் மை டோர்லேயே வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ஐட்டமும் நான் வச்சுட்டேன். அண்ட் இந்த 3 ஷெல்ஃபில் வந்துட்டு ஐ கீப் அ மினிமல் ஐட்டம் லைக் பால் கண்டிப்பாக. ஸோ பால் வந்து எப்பயுமே ஓப்பன் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. டோன்ட் கீப் இட் ஓப்பன், ஏன்னா இட் இஸ் ப்ரோன் டு அட்ராக்ட் ஆல் த பாக்டீரியாஸ். அண்ட் கர்ட் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் வி ஹவ் சீன் தட் பன்னீர் பாலக் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பேபி பொட்டேட்டோ வச்சு ஒரு ப்ரெப் பண்ணது அது வச்சுருக்கேன். அண்ட் ஐ ஹாவ் சம் பிரெட் க்ரம்ஸ் வித் லெஃப்ட் ஓவர் பிரெட் ஃப்ரம் லாஸ்ட் வீக். ஸோ 2-3 பீசஸ் இருந்ததுன்னா அதை ஜஸ்ட் கிரைண்ட் பண்ணி போட்டுருவேன். ஸோ தட் ஏதாவது குயிக்காக கட்லெட் ஏதோ கிட்ஸ்க்கு பண்ணி தரோன்னா அப்போ உட்காந்து கிரைண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி யூ கேன் யூஸ் இட் இஃப் யூ ஹேவ் இட் ஹேண்டி. அதுக்கப்புறம் செகண்ட் ரேக்கில் ஆல்மோஸ்ட் ஐ ஹேவ் த பேட்டர். அதுக்கப்புறம் தேர்ட் ரேக்கில் வந்துட்டு எப்பயுமே கோகனட் பீசஸ் வச்சுருப்பேன். பிகாஸ் என்னோட குக்கிங்கில் வந்து நிறையா கோகனட்ஸ் இருக்கும். ஸோ ஐ ஆல்வேஸ் ஹாவ் கோகனட். ஈவன் கோகனட் பால் எடுக்கிறதுக்கு கூட வச்சுருப்பேன் ஃபார் இடியாப்பம் அண்ட் ஆல். அண்ட் ஐ ஹாவ் த எக்ஸ்ட்ரா பேபி பொட்டேட்டோஸ். இது வந்து மேபி ஒரு பேபி பொட்டேட்டோ கிரேவி அந்த க்ரீம் வச்சு கூட பண்ணிடுவேன் நான். அண்ட் ஐ ஹாவ் சம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ். ஸோ அந்த க்ரீன் லீஃப் அது தனியாக வச்சுருப்பேன். அண்ட் அந்த ஆனியன் பார்ட் வந்து அது தனியாக வச்சுருப்பேன். ஸோ தட் ஐ கேன் ஆட் இட் இன்ஸ்டன்ட்லி டு த ஃப்ரைட் ரைஸ். ஸோ இந்த மாதிரி தனியாக வச்சுட்டா ஹேண்டியாக இருக்கும் நம்மளுக்கு. அந்நேரம் உட்காந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இருக்க தேவையில்லை. அண்ட் எனிவே இட் வில் ஸ்டே குட் ஃபார் அ வீக். ஸோ கீழே இருக்க வெஜிடபிள் பாக்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ that's it about my refrigerator. Last but not least I'm adding in the pizza sauce which I have prepared. That's it. ஸோ இப்போ கிட்ஸ் வந்து பீஸா சாஸ் ஸ்மெல் பார்த்துட்டு they asked me for the pizza. சரி கிட்ஸ்க்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு I made them to do. ஸோ என்னோட குக்கிங்கை வந்து கொஞ்சம் ஃபன் ஆக்கிக்கிருவேன் along with the kids. ஸோ கிட்ஸ் ஆல்சோ will love to help me out. ஸோ ரொம்ப ஃபன்னாக அவங்க வந்து they are making it their own pizza. ஸோ அவங்களுக்கு பிடிச்சது எல்லாம் போட்டுக்கிட்டாங்க. குட்டி பாப்பாவுக்கு வந்து செர்ரி டொமேட்டோ ரொம்ப பிடிக்கும். ஸோ ஷி ஹஸ் ஆடட் அ லாட் ஆஃப் செர்ரி டொமேட்டோ. அண்ட் பெரிய பாப்பா ஷி ஹஸ் ஆடட் சம் பன்னீர் அண்ட் ஆல். ஸோ அழகாக வந்து ஒரு 10 minutesல ஐ வில் பி ஏபிள் டு மேக் அ டெலிஷியஸ் ஸ்நாக் ஃபார் மை கிட்ஸ். ஸோ வந்து ப்ரீ ஹீட் பண்ண அவனில்
So I have added the pizza sauce which we have made and along with some vegetables and some cheese. That's it. So quicker வந்து ஒரு pizza bite வந்து என்னால் ரெடி பண்ணி கொடுக்க முடிஞ்சது. And this is one of the mornings which I shot. So என்னோட பாப்பாவுக்கு வந்து எப்படி இந்த பண்ண ப்ரெப் வச்சு நான் வந்து என்னோட மார்னிங் வந்து ஈஸி ஆக்கிக்கிட்டேன் அப்படின்ட்டு நான் ஷூட் பண்ணேன். ஸோ ஐ ஹவ் மேட் இன்ஸ்டன்ட் பீட்ரூட் ரைஸ் வித் த பீட்ரூட் அந்த ஷ்ரெட்ஸ் வச்சுருந்தோம்ல, ஸோ அதை வச்சு பண்ணிட்டேன். அண்ட் பேபி பொட்டேட்டோ மசாலாவில் கோட் பண்ணி வச்சுருந்தேன்ல, ஸோ அதை வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். ஸோ எனக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை. ஸோ ஐ மேட் த பீட்ரூட் ரைஸ். ஏன்னா கிரேட் பண்ணி வச்சனாலே எனக்கு ஈஸியாக இருந்தது. அண்ட் அன்னைக்கே ஸோ லஞ்ச் டப்பா முடிஞ்சிருச்சா. ஸோ ஃபார் மார்னிங் ஐ எம் கோனா மேக் அ ரெட் சட்னி வித் த base curry. So simple red chutney. So tatka pan I have added mustard, urud dal, curry leaf and red chilli. Then adding in the base curry, onion tomato paste, then little bit of salt. That's it. A quick instant tomato chutney is ready. என்னோட பாப்பாக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். So breakfast and along with the lunch is ready in just 10 minutes of time. So கொஞ்சம் டைம் எடுத்து வீக்கெண்டில் வந்து ப்ரெப் பண்ணிட்டா எவ்வளோ ஈஸியாக ஆகிடுது பாருங்கள் வீக் டேஸில். ஸோ அண்ட் யூ கேன் கெட் டைம் ஃபார் யுவர் ஒர்க் அவுட் ஆர் ரீடிங் அ புக். நிறைய ஐட்டம்க்கு நீங்கள் டைம் கொடுக்கலாம். ஆன் த சேம் டே ஐ மேட் மை குவிக் சாலட் ஃபார் பிரேக்ஃபாஸ்ட் இஸ் யூஸிங் திஸ் சென்னா. ஸோ சென்னா வந்து சில்லுன்னு இருக்கும்ல, ஸோ இதை வந்து நான் மைக்ரோவேவ் சேஃப் பவுலில் ஆட் பண்ணிவிட்டு மைக்ரோவேவ் பண்ணிக்க போகிறேன். ஸோ தட் வந்து அது சூடாயிடும். அந்த சூடாகிட்டுருக்க டைமில் I'm going to choose the salad items. ஸோ என்னெல்லாம் ஐட்டம் நான் ஆட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ I'm going to add some lettuce, அதுக்கப்புறம் வந்து செர்ரி டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணணும். கேரட்ஸ் அண்ட் பீட்ரூட்ஸ் வந்து வாஷ் பண்ண தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து அது ஸ்கின் பீல் பண்ணிட்டு தான் கிரேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பை த டைம் மை சென்னா இஸ் ரெடி, மை lettuce அண்ட் செர்ரி டொமேட்டோஸும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அண்ட் திஸ் இஸ் த சாலட் ட்ரெஸ்ஸிங் விச் ஐ ஹவ் மேட் அவுட் ஆஃப் the nuts. ஸோ வந்து அது இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அண்ட் ஐ ஹவ் ஆடட் மயோனைஸ், cherry tomatoes, lettuce and little bit of grated beetroot, carrot and pomegranate. ஸோ ஒரு டேஸ்டியான ஒரு சாலட் வந்து குவிக்காக ரெடி ஆகிடுச்சு. ஸோ அந்த சாலட் ட்ரெஸ்ஸிங் வந்து இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். ஸோ கொஞ்சம் ஹேண்ட்ஃபுல் ஆஃப் நட்ஸ் எடுத்து, எனி நட்ஸ் எடுத்து நான் சோக் பண்ணிடுவேன். சோக் பண்ணிட்டு இதோட சேர்த்து மில்க் வினிகர் போட்டு கிரைண்ட் பண்ணிட்டோன்னா யூ வில் கெட் அ க்ரீமி கன்சிஸ்டன்சி. ஸோ சூப்பர் சீசனிங். அண்ட் ரீசெண்ட்லி ஐ ஸ்டார்டட் ஆடிங் இன் லிட்டில் பிட் ஆஃப் எல்லோ மஸ்டர்ட். அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே ஸ்டோர் பாட் சீசன் நீங்கள் டாப்பிங் பண்ணுவீங்களா ஃபார் யுவர் சாலட், அதே மாதிரி இருக்குது. அண்ட் இட் கோஸ் ரியலி வெல் வித் எனி ஆஃப் த சாலட்ஸ். சோயாபீன் சாலட்ஸ் கூட வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஜஸ்ட் டேக் அ ஹேண்ட்ஃபுல் ஆஃப் நட்ஸ் அண்ட் சோக் இட். அது ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம யூஸ் பண்ணலாம். அண்ட் மை லெமன்ஸ் ஆர் டூயிங் ரியலி வெல் ஈவன் ஆஃப்டர் அ வீக். அண்ட் என்னோடய சாலட்ஸ்க்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து எடுத்து அப்படியே நான் யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு இந்த ஹேக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் 1 வீக் வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி ஊறின மாதிரி ஆயிரும். பட் ஷுவராக 1 வீக் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். And another day I made a quick paneer butter masala and paneer tikka using the prep which we have made. So இதை வந்து 2 விஷயத்துக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். ஒன் இஸ் ஃபார் பன்னீர் டிக்கா அண்ட் பன்னீர் பட்டர் மசாலா. ஸோ ஃபார் பன்னீர் டிக்கா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா ஆயில் அண்ட் பட்டர் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்துட்டு ஐம் கோனா ஃப்ரை ஆல் த பன்னீர்ஸ். ஸோ எல்லா பன்னீரும் எடுத்து நான் ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். ஸோ வந்து நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு ஸோ ஆர் பன்னீர் டிக்கா வில் பி ரெடி. ஸோ அந்த பன்னீர் டிக்கா மட்டும் எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்து தனியாக வச்சுட்டேன். ஸோ பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்குக்கு நான் எடுத்து வச்சுட்டேன். அண்ட் பேலன்ஸ் இருக்க பன்னீர் ஃப்ரைஸையும் வந்துட்டு நான் வந்து தனியாக வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்க போகிறேன். அண்ட் அதை வச்சு ஐம் கோனா மேக் அ குவிக் பன்னீர் பட்டர் மசாலா. ஸோ நம்ம இந்த ஃப்ரை பண்ண ஆயில், அதே ஆயிலில் தான் ஐம் கோனா மேக் த பன்னீர் பட்டர் மசாலா. ஸோ ஆடிங் இன் அ ஃபியூ பே லீவ்ஸ் அண்ட் டொமேட்டோ ஆனியன் பேஸ் கறி ஆட் பண்ணிவிட்டு அந்த அப்புறம் மசாலா பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு தேவையான சில்லி பவுடர், அதுக்கப்புறம் கரம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணி எண்ணெய் தனியாக பிரிஞ்ச பிறகு தென் ஐ ஹவ் ஆடட் த பன்னீர் டிக்கா. ஸோ ரோஸ்ட் பண்ணதை ஆட் பண்ணிக்கிறேன். தென் அதோடு சேர்த்து கொஞ்சம் க்ரீம் ஆட் பண்ணிக்கிறேன். தேட்ஸ் இட். அ வெரி குவிக் பன்னீர் பட்டர் மசாலா இஸ் ரெடி. ஸோ இதுவுமே வந்துட்டு ரொம்பலாம் எனக்கு டைம் ஆகலை. ஸோ ஒரே மீல் ப்ரெப் வச்சு 2 டிஷ் என்னால் பண்ண முடியுது. ஸோ டைம் வந்து அவ்வளோ சேவ் ஆகுது எனக்கு மார்னிங். ஸோ அந்த பன்னீர் பட்டர் மசாலா ஐ ஹவ் சர்வ்டு டு மை டாட்டர் வித் பூரீஸ். ஸோ அவளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த காம்போ. அண்ட்
பன்னீர் டிக்காக்கும் ஒரு அழகாக வந்துட்டு ஐ ஹவ் கெப்ட் இட் இன் த டூத் பிக். ஸோ நிறைய டைம் இருக்குது எனக்கு மார்னிங். ஸோ என்னோடய டைம் வந்து அவ்வளோ சேவ் பண்ணிக்கிறேன் வித் அ லிட்டில் பிட் ஆஃப் மீல் ப்ரெப் இந்த வீக்கெண்ட். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணவோ இல்லை அழகாக அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ஸ்நாக் கொடுக்கவும் எனக்கு வந்து நல்லாவே டைம் இருக்குது. ஸோ கொஞ்சம் ப்ரெப்பை நம்ம பண்ணி வச்சுட்டோன்னா மார்னிங்ஸ் வந்து இட் வில் பி வெரி ஸ்மூத் நம்மளுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பாலக் பிளான்ச் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை எதுக்கெலாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு காட்டுறேன். ஐ ஹவ் யூஸ்ட் இட் ஃபார் வெஜிடபிள் சூப் ஃபார் மை லிட்டில் ஒன். ஸோ குயிக்காக வந்து ஒரு வெஜிடபிள் சூப் ரொம்ப டேஸ்டியாக வந்து என்னால் பண்ண முடிஞ்சது. ஒரு கிளியர் வெஜிடபிள் சூப் வந்து ஒரு 5 மினிட்ஸில் பண்ணிட்டேன். அண்ட் ஐ ஹவ் ஆடட் டு மேக்ரோனி பாஸ்தா அண்ட் இட் டேஸ்ட் அமேசிங் அண்ட் இட் ஹாஸ் பிகம் வெரி ஹெல்தி அஸ் வெல். நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இதோட நம்ம வீடியோ முடியுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு அழகான ஒரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். Until that, it's Jan signing off. Bye bye. Take care guys and happy Diwali to everyone. Bye bye.